ஜிம்மரில் இருந்து நான் ஒரு பிளாக் ப்ளவுஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடி மீஷோ, ஃப்ளிப்கார்ட்லலாம் இந்த ப்ளவுஸ் நான் ஆர்டர் பண்ணேன். பட் எனக்கு ஃபிட்டிங் எதுவுமே கரெக்டாகவே இல்லை. இது ஹேண்ட் ஸ்ட்ரெச்சபிளாக சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. நீங்களே பாருங்கள் இது எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. 42 சைஸ்க்கெல்லாம் அவ்வளோ ஈஸியாக ரெடிமேட் ப்ளவுஸே நமக்கு கிடைக்காது. பட் இந்த ஜிம்மரில் நல்ல லென்த்தாக ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருந்துச்சு.